எல்லாமே இயல்பாக இருக்குது. ஈவன் மனம் கூட. அந்த இயல்பை என்ன பண்ணுறாங்க, நம்மளை திரிக்கிறாங்க, கூப்பிட்டு வச்சு உனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. 1வது 2வது படிக்கிறீங்கள, அப்போ வந்து நீங்கள் இயல்பை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறீங்க. கவனித்தல் உங்களுக்கு இயல்பு. கவனித்தலில் இதெல்லாம் கவனின்னு சொல்லிட்டாங்க, மீதியெல்லாம் கவனிக்காம ஆயிட்டீங்க. எல்லாத்தையுமே கவனிக்க வல்ல ஓடுந்து இங்கே இருந்தீங்க, எல்லாத்தையும் கவனிச்சிங்க. ஆனால் எது தேவைன்றது உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. உங்களுக்கு என்ன தேவைன்னு நான் தீர்மானம் பண்ணி நான் கற்றுக் கொடுத்துட்டேன், அதை மட்டும் இப்போ கவனிக்கிறீங்க. யாருன்னா என்ன பேசுகிறாங்கன்னா, எல்லாருமே பேசுகிறாங்க, எல்லாருமே என்னால் கவனிக்க முடியல என்னாலேயே. ஆனால் தமிழ் பேசுனா என்னால் கவனிக்க முடியுது. ஹிந்தியில் பேசுகிறவங்க ஏதோ ஒன்று பேசுகிறாரு, தெலுங்கில் பேசுகிறவங்க ஏதோ ஒன்று பேசுகிறாரு, என்னால் என்ன பண்ண முடியல? ஏன்? அப்போ அந்த என்னுடைய கவனித்தலை எடுத்து என்ன செஞ்சு வச்சுக்கிறான், ஒரு மொழியை கொடுத்து வச்சுக்கிறான். அது ஒரு மொழியாக மாற்றிக்கினா என்னால் அப்போ என்ன செய்ய முடியுதுன்னா, இதை கவனிக்க முடியுது, அது என்னால் கவனிக்க முடியல. ஆனால் நான் ஒரு லாரி டிரைவர் ஆகிட்டேன், வெளியே போகிறேன், வெளியே அதே மாதிரி சத்தம் தான் கேட்குது. என் மொழி இந்த நான் கவனித்த சத்தம் கேட்கல, கவனிக்க முடியாது இன்னும் சத்தம். என் இயல்பு கவனிக்கிறது தானே, அதை கவனிக்கிறேன். எதுக்கெல்லாம் எந்தெந்த சத்தம் எழுப்புறாங்கன்னு நான் கவனிக்கிறேன், நானும் பேசுகிறேன். நான் இப்போ அதுக்கு போய் ஸ்கூல்லாம் படிக்கல, அங்கே போய் நின்னேன். எல்லோரும் நீலுன்னு பேசியிருந்தாங்க, நான் என்ன ஆகிட்டேன், நீலு அப்படின்ட்டேன். ஹோட்டல் போனால் அங்கே போனவுடனே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்னன்னு கேட்குறாங்க, பார்க்குறேன். அவங்க இது கேட்டவுடனே அந்த இதுவும் தராங்க. அதேமாதிரி நான் கேட்டேன், எனக்கு என்ன பண்ணுவாங்க, நான் கவனிக்கிறேன். எப்போது வாய்ப்பு கிடைக்கும் போது மீண்டும். அப்போது என்னுடைய திரும்ப அந்த இயல்பு என்ன ஆகுறேன்னா, எனக்கு இந்த சூழ்நிலைலாம் அடாப்ஷன் இல்லைன்னா, புதுசாக ஒரு சூழ்நிலை ஏற்படுதுன்னா நான் அங்கேயும் வாழ கற்றுப்பேன். அப்போது அதை கற்றுக்க மாட்டேன்னு நான் சொல்கிறதுக்கு நானே எனக்கு நேற்றுக்கு அதெல்லாம் வேணாம், நான் ஒரு டிரான்ஸ்லேட்டர் போட்டு பண்ணும்போது நான் தான் என்ன பண்ணிக்கிறேன், என்னை வேணாம் நான் தான் நிறுத்திக்கிறேன். 2 விஷயம் தானே. எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, இல்லை எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. என்னால் முடியும், என்னால் முடியாது. இயல்பு கவனித்தல், அது இயல்பாக தான், அதான் இயல்பு. இதில் எதுவுமே எது இயல்பாக இல்லை, எல்லாமே இருக்குது. எல்லாமே இயல்பாக இல்லை. விரல் இயல்பாக இருந்தது, மோதிரம் போட்டுக்கிட்டு கவனிச்சதுனால. விரல் இயல்பாக இருக்குது, மோதிரம் இயல்பு கிடையாது. மோதிரம் போட்டுக்கிட்டு இயல்பு கிடையாது, கற்றுக்குறோம் மோதிரம் போடணுன்ட்டு. இந்த விரல் தான் போடணுமா, இந்த விரலில் போடணுமா, அது ஏன் இஷ்டம். அப்போது கவனிக்கிறதுனால ஏன் இஷ்டம். ஆனால் விரலே இல்லைன்னா இயல்பாக இல்லை. ஒரு மனிதனுக்கு விரல் 5ல் 1 இல்லைன்னா இயல்பு இல்லை. அப்போ இயல்பு எப்போ இல்லை, சிதைஞ்சிருந்தால் இயல்பு இல்லை. கண் இருக்குது, பார்க்கும், காட்சிகளை காட்டலைன்னா இயல்பாக இல்லை. மூக்கு இருக்குது, வெறும் சுவாசம் மட்டும் பொறுத்து வரதில்ல, அதில் வாசனையெல்லாம் நுகர முடியும்னா அது இயல்பாக இல்லை. எல்லாமே இயல்பாக இருக்குது, இயல்பாக இல்லாமல் மாத்திரம். அந்த மாதிரி மனம் இயல்பாக இருக்குது, எனக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க, நான் அதை மட்டுமே கவனிக்கிறேன். அப்போ இயல்பாக இல்லாமல் ஆகிட்டேன். கற்றுக்கிறதோட மட்டுமே உறவாடினேன்னா நான் இயல்பாக இல்லை. இயல்பாக இருந்தால் கற்றுக்கிறதெல்லாம் கடந்து சிந்திப்பேன். நான் போட்டிருப்பேன், கற்றுக்கிறத கடந்து சிந்திச்சா தான் ஞானம்னே வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ கற்றுக்கிறத கடக்கிறதுக்கு பேர் தான் இயல்பு. கற்றுக்கிறதெல்லாம் விடுறது தான் இயல்பு. ஸோ எல்லாமே இயல்பாக தான் இருக்குது. நான் தான் இயல்பற்று போய் இருக்கிறேன், நானுன்ற மனம். அதே என் உடம்பெல்லாம் காட்டுறேன், பொட்டு வச்சு நான் இயல்பாக இல்லாமல் ஆகிட்டேன், சிலுவை மாட்டி இயல்பாக இல்லாமல் ஆகிட்டேன், மோதிரம் போட்டே இயல்பாக இல்லைன்றேன் நான். இப்போ இயல்பாக இல்லை தான், ஆனால் எனக்கு பிடிச்சிருக்குது. இயல்பு கிடையாது, இருக்கலாமல் இருக்கக்கூடாதா? அப்போ எனக்கு நான் இயல்பாக இல்லைன்னு தெரிஞ்சுக்கின்னு நான் என் இஷ்டத்துக்கு ட்ரெஸ் போட்டுன்னுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே இயல்பாக இல்லை. என்ன இயல்பாக தான் நீங்கள் ஒத்துப்பீங்களா? நான் எல்லாத்தையும் அவுத்து போட்டு வந்து இங்கே உட்காந்துருந்தா எப்படி பார்த்து நிற்பீங்க? சொல்லும் போதே பரிசீலிக்கிறாங்க. இயல்பு தான், ஆனால் இயல்பு மாறி தான் நான் இருக்கிறேன். இந்த சமூகம் ஒத்துனுக்குது இயல்பை மாறி இருக்கிறத. என்ன ஏன் எப்படி போகுதுன்னா, இயல்பாக போல் கற்றுக்கிறதோட சேர்ந்து போகுது. அதனால தான் நிறைய போயினே இருக்குது. இல்லைன்னா கம்மியாயிடும். எண்ணெய் விட்டால் தூக்கம் வந்துடும், டயர்டாகிடுவேன். கற்றுக்கிறதோட எண்ணெய் விட்டினா டயர்டாக மாட்டேன். மறுநாள் பொழுது விஞ்ச பேர் கூட அங்கே கற்பனை போயின்னு இருக்கும். ஏன்னா நீ கற்றுக்கின பணக்காரன் ஆகணும்னு, இல்லை ஆம்பளையாக இருக்கணும்னு என்ன கருமோ கற்றுக்கினேன்னா அதை சார்ந்து எண்ணம் போயினே இருக்கும். அதர்வைஸ் இயல்பாக எழுதுகிற எண்ணம் போயிடும். அதுதான் இயல்பானேன்னா எண்ணம் போயிடும். எண்ணம் போனால் இயல்பாயிட்டேன். அதனால் ஒரு பாட்டெலாம் தனித்தனியாக ஒரு பாட்டு இல்லை இயல்பாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இயல்பாக தான் இருக்கிறோம். எல்லாருமே இயல்பு மாறி இருக்கிறோம், எல்லாரும் மாறிட்டோம். அதனால் இயல்பாக இருக்கிறோன்ற பேரில் இயல்பு மாறி நடந்துக்கிறது ஒரு வாழ்க்கை. நம்ம அதான் வாழ்க்கைன்றோம், அதை தான் நம்ம செஞ்சுன்னுக்கிறோம். இப்போ நாய் இயல்பாக இருக்குதா இல்லையானா, நாய் தான் இயல்பாக இருக்குது, நம்ம இயல்பாக இல்லை. நாயோட இயல்பு இருக்குது இல்லை, இருப்பு, அது இயல்பானது. அது எந்த ட்ரெஸ்ஸும் போட்டுக்காது. ஆடி மாதம் மட்டும்தான் அது ஆம்பளை ஆகும், மற்ற மாதம்லாம் ஆம்பளை பொம்பளைவே ஆகாது. நீ வருஷத்தில் 360 நாள் ஆம்பளை தான் இருப்பேன். உன்னால் இல்லாமல் இருக்க முடியாது. தேவைப்பட்டோ இல்லையோ உள்ள கற்பனை பண்ணி வைப்பேன். தேவைப்படல ஆனால் கற்பனை பண்ணுவேன்.
ஆம்பளைன்னு நீ கற்றுக்கினேன். 2 இது சொல்லிடுறேன் நான், செக்ஸ், ஜெண்டர் அண்ட் நர்சரி. நம்மலாம் ஆம்பளைன்றதை வளர்க்கப்பட்டுக்கிறோம். எப்பவுமே ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளையை வந்து ஆம்பளையாகவே பார்க்க முடியதில்லை. அப்பனா பார்க்கலாம், தம்பியாக பார்க்கலாம், மாமனாக பார்க்கலாம், மச்சனாக பார்க்கலாம், சகோதரத்துவமாக பார்க்கலாம். எதுவுமே இல்லாமல் சாதாரண மனித உயிராக கூட பார்க்கலாம் தானே. நம்ம அப்படி பார்க்குறதே இல்லை. பொம்பளையாகவும் ஆம்பளையாகவும் தான் பார்க்குறோம். சும்மா பார்க்குறதே இல்லை. இயல்பு சும்மா பார்க்கறது தான். ஸோ நம்ம இயல்பாக தான் இருக்கணும், இருக்க வேண்டியவங்க கற்றுக்கணும் தான் இது. இந்த ட்ரெஸ் எல்லாம் நல்லது கெட்டதுன்றது கற்றுக்கிறதுல தான், இயல்பில் இல்லை. இயல்பில் என்ன கிடையாது, நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது. கற்றுக்கிறதுல தான் நல்லது கெட்டது. இப்போ கற்றுக்கிறதுலேருந்து சொல்கிறீங்க இது நல்லது இது கெட்டது. ஏன் இவ்வளோ இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு இப்படி போகணும் நீங்கள் சொல்லலாம், உங்கள் இஷ்டம் தானே. தேவையில்ல அதெல்லாம் மாட்டினியா திரியணும் சொல்லலாம் தானே. ஸோ கற்றுக்கிறத யார் வேணால் கிரிட்டிசைஸ் பண்ணிக்கலான்ற நான். கற்றுக்கிறத கடந்து இயல்பை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. இயல்பு இருக்குது இல்லை, அது ஒன்றும் செய்ய முடியாது நம்மளால். ஏன்னா அது கடவுளோட படைப்பு. கற்றுக்கிறதெல்லாம் கற்றுக்கிறதும் இல்லாமல் கற்றுக் கொடுக்கவும் வருது. அது ஏதோ கற்றுச்சு, அது கற்றுக் கொடுக்குது. கற்றுக் கொடுக்குறதுல பணம் பண்ணுக்குது. ஆனால் அது இயல்பை திருச்சிக்கிச்சின்னு அதுக்கே தெரியாது. நம்ம சொல்கிறோம், டேய் தம்பி உன்னால் சரியாக தூங்க முடியாது, நீ நிம்மதியாக இல்லை, புரியுதுங்களா? ஒன்றும் செய்ய முடியாது இயல்பை. இயல்பான மனிதனை நான் பேசக்கூட மாட்டேன். ஒரு அம்பேத்கர் நான் பேசியிருக்க மாட்டேன் அதிகமாக. ஏன்னா அவர் ஒரு சமூகத்தை சார்ந்து பிறந்துருக்கிறாரு. அந்த சமூகத்தில் அவர் அவமானப்படுறாரு. அப்போ அந்த சமூகம் சரின்றதுக்காக போராடுவார். இது நேச்சர் தானே. இது நான் ஒரு குற்றவாளின்னு சொல்லிட்டா நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு பேசுவேன் தானே. அதுக்காக போய் ஒரு பிராமண பொண்ணை கல்யாணம் பண்ணிடுறாரு, சாக்கல்ல ஊறாரு, நிறைய கதை நடந்துக்குது. அது சமூகம் சார்ந்த பார்க்குறவங்களாம் அவர் பெரிய ஆளுன்னு சொல்லி நிற்பாங்க. சமூகம் சார்ந்த பார்க்காதவங்களாம் அவர் தப்புன்னே சொல்லிடுவாங்க. அவர் சப்பம் இல்லை, சரியும் இல்லை. இயல்பு. ஒரு மனிதனுக்கு கோவம் வரும் தானே. அடிச்சா கோவம் வருமா இல்லையா? அவமானம் பார்த்தினா அவனுக்கு கோவம் வந்துடுச்சு, பரவாயில்ல, அவன் கோவம் விசேஷமாகிடுச்சு, படிச்சுட்டான். உன் கோவம் என்ன ஆச்சு பாரு, அவன் போட்ட வச்சு திரிட்டாயிடுச்சு. அப்போ நீ என்ன அவளை முன்னேறவோ என்னவோ புரிஞ்சிக்கல, உண்மை புரிஞ்சிக்கல. நான் உண்மை புரிஞ்சுக்கின்னா அந்த பக்கமே போகல. அது எல்லாம் தேவையே இல்லைன்றேன். நான் ஜாதியே இல்லைன்ட்டா. இப்போ நான் தான் வாழணும், நான் தான் ஜாதியை உண்ணணும். ஜாதி மற்றவங்களும் விட மாட்டான். முதல்ல யார் உண்ணா? நான் விட மாட்டேன்றேனே. அண்ணாதுரை இருக்கிறார்ல, அவர் ஏன் முதல்ல யார்? ஈவே ராமசாமி ஏன் நாய்க்கரு? ராமசாமி நாய்க்கர்னு ஏன் கைது போட்டார் இல்லை? அப்போ ஆளுக்கு ஒரு அடையாளம் வச்சு தெரிஞ்சுருக்கிறீங்க. நான் மனுஷனாக இருக்கிறதே போதுன்ட்டேன்னா இப்போ இன்னும் வாழலாம் வானா ஒட்டாத்துட்டு மனுஷனாகிட்டேன். மனுஷனாக இருக்குது ஜாதி நேரத்துக்கு. பொதுவாக மனுஷன் குழுவாக இருக்கிறது தான் விரும்புகிறான், கூட்டமாக இருக்கிறது தான் விரும்புகிறான் மனுஷனே. இன்றைய உலகத்தில் குழுவாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் ஆயிடுச்சு. குழுவாக இருக்கும்போது ஒரு பாதுகாப்பு இருந்தது. ஏன்னா இன்னொரு ஒரு குழுவோட எதிரியாக பார்த்துன்னு இருந்தது. இன்றைக்கி அது இல்லை, சாத்தியம் இல்லை. ஏன்னா வெள்ளைக்காரன் வந்து போயிட்டான், மனுஷன் இங்கே வந்து போயிட்டான். மனுஷன் வந்து ஆட்சி செஞ்சுட்டு போயிட்டான். அவன் முடியை வெட்டிக்க வந்துட்டான், அவனும் வெட்டிக்க தான் சொல்லிடுறான். விதவிதமான ட்ரெஸ்ஸில் கட்டிக்க வந்துட்டான், கட்டிக்க சொல்லிட்டான். ஒருத்தர் முட்டிக்க வந்துட்டான் கிளாஸை. அவன் முட்டிக்க சொந்து நெத்தியே இல்லை, அவன் கட்டிக்க சொல்லி முட்டிக்க சொல்லி கட்டிக்க சொந்துன்னா அவன் என்ன சொன்னான், முடியே வெட்டிக்கோ. ஒருத்தர் என்ன பண்ணிக்கா கிளாஸ் யாரை கூட போய் முட்டிக்கினா? யாரெல்லாம் கிளாஸ் வச்சுக்கிறாங்களோ அவங்கள கூட என்ன பண்ணிக்கினா முட்டின்னு குடிச்சிக்கலாம். யாரை கூட குடிக்கலாம்? ரிக்ரியேஷன் கிளப்பில் யார் வேணா போகலாம். ஆனால் ஹோட்டலில் பிராமணர் சாப்பிட்றதுக்கு ஒரு தனி இடம் இருக்கும். யார் இதில் சரியானவன்? பட்லராக ஒருத்தன் எவனா இட்டு போய் வைப்பான். உனக்கு சமைக்க தெரியும்னா நீ எந்த ஜாதியாக இருந்தாலும் இட்டு போய் சமைக்க வைப்பான். அங்கே சமையல் வேலைக்கு போனா பார்த்தியா? அப்போ வெள்ளைக்காரன் ஒருத்தர் இங்கே வந்ததுனால தான் மனிதாபிமானம்னு ஒன்று வளர்ந்துச்சு. இல்லைன்னா நம்ம எல்லாம் எப்படி உட்காந்துருப்பான்? ஐயருனாக்கா இப்படி ஒரு கோடு போட்டு அப்படி ஒரு மட்டை வச்சு அரைவட்டை வச்சுருப்பார், இது வரைக்கும் வச்சிருப்பார், மீதியெல்லாம் டூமி விட்டுருப்பார். பறையில் இருந்தால் சட்டை போட்டிருக்க மாட்டார், செருப்பு போட்டிருக்க மாட்டார், சமதளத்தில் உட்காரக்கூடாது, அவர் வெளியே இருக்கணும். புரியுதா? ஒரு கூட்ட இடத்துலலாம் அவர் உட்காரக்கூடாது. இந்த மாதிரிலாம் ஏற்றத்தாழ்வு இருந்தது. புரியுதுங்களா? எல்லாரும் பண்ண முடியாது. எல்லோரும் சமமாக இல்லை. ஏகாதிபத்தியம் வந்து எல்லாரும் ஒரு குலம் எல்லாரும் ஒரு எழுதுறது இல்லை, சாதிச்சுட்டு போயிட்டான். டல்லோஸ்லி பிரபு சொல்லிட்டான், ஏய் ஒத்த அவன் செத்த இவளையான் தள்ளுவீங்க, நிறுத்துறா அவளை. உடன்கட்டை யாரத்து நீ நிறுத்தல, எங்கிருந்தோ வந்தான். புரியுதா? செம்மையாக மாட்டுக்கறி சாப்பிட்டு ஜாலியாக சரக்கு வச்சுட்டு சும்மா டான்ஸ் ஆட்டி ஜாலியாக வந்துட்டு போனோம். பார்த்துட்டு நீங்கள் தான் ஆமாம் நீங்கள் என்ன பண்ணுக்கிறீங்க? இப்போ அதுதான் பண்ணுக்கிறீங்க.
அவன் வாழ்க்கையை தான் நம்ம வாழ முடியும். 6 வழி சாலை போட்டு பர்லாங்கோரத்தில் ஒரு சிறு கிராமத்தை ஏற்படுத்தி மலையை தீர்த்தி வீடுங்களை கட்டி அழகாக வாழ்ந்துங்கிறான். நீ எப்படிங்கிற ஒன்றும் கூட கூட்டம் கூட்டமா இப்போ அப்பார்ட்மெண்ட் கட்டிட்ட, பக்கத்து வீட்டில் மாட்டுக்கறி விசில் அடிக்குது. வானன்னு சொல்ல முடியுமா? நீ சுக்லாம் மரதம் அடிக்கிற, பக்கத்தில் மாட்டுக்கறி விசில் அடிக்குது. சொல்லத்தான் நினைக்கிறேன். இந்த கதையை என்ன ஆகாதீங்க, பப்பு வேவாதடி செல்லம். அதனால் ஜாதி ஒழிக்கிறதுக்கு தலைவர்லாம் தேவையில்லடா தம்பி, நீ மனுஷனாக வந்தால் போதும். நாங்கள் நடந்தால் எல்லாம் சரியாயிடும். நாங்கள் நடந்தால் எல்லாம் சரியாடியா? பாதை இல்லைன்னே ஒன்றும் இல்லை, பாதையே எங்களுக்கு தேவை. நாங்கள் நடப்போம். நாங்கள் என்ன பண்ணுவோம்? நடப்போம். நாங்கள் வாழுவோம், வாழ வந்துக்கிறோம். நீ என்ன ஜாதியில் மட்டமாக சொன்னால் நீ ஓரம் போ, நீ என்ன தூரம் போ, நீ என்ன உங்களுக்கு உங்கள் புத்திமதியெல்லாம் தேவை. முள்ளம் நம்மளாம் சிறுத்தைங்க பட சிங்கத்தை போய் சிறுத்தைன்னுவியா? நம்ம நீங்கள் சிறுத்தை சார், நோ நாங்கள் சிங்கம்ல. சிறுத்தை எவ்வளோமா சிங்கமாக்கலாமா? அப்புறமா அசிங்கமாக போயிடக்கூடாது. நம்ம எப்போவுமே கெத்த விடாத மனுஷன், நீ எப்போவுமே கெத்த விடாது. நீ யார்? மனுஷன். உனக்கு ஜாதி சொல்லி யாருன்னா ஏமாற்றுவாங்க, மதம் சொல்லி நீ உன்னை புரிஞ்சு வச்சுக்க. அப்பா நம்ம வந்தோம் செத்து போடுவோம், நம்ம வந்தோம் செத்து போயிடுவோம். இது கொடையில் நம்ம வாழ்ந்துட்டு போனோம். என்னத்தை சாப்பிட்டோம், எப்படி வாழ்ந்தோம், எவ்வளோ தூரம் இந்த உலகத்தை சந்தோஷமாக இருந்தோம், எவ்வளோ தூரம் நமக்கு உதவியாக இருந்தோம், நம்ம பிரத்தியாருக்கு உதவியாக இருந்தோம். நம்ம நல்லது பண்ணிக்கணும். நமக்கு நீ நல்லா இருந்தால் தான் இன்னொருத்தர் என்ன பண்ணுவேன்? நீயே மோசமாக இருந்தேன்னா? அதனால் நீ முதல்ல தெளிவாரு.